இந்த 30வது நாள் பாசுரத்தில் மாதவன் புகழோடு தன் சுய விவரத்தையும் பாடுகிறார் ஆண்டாள். ஆனால் பாசுரத்தில் சொல்லாத மெய்யான ஆண்டாள் பயோகிராபி இதுவே. பெயர் ஆண்டாள், இயற்பெயர் கோதை. உத்தேசமாக பிறந்த ஆண்டு கிபி 885 அல்லது கிபி 886. கண்டெடுக்கப்பட்ட நாள் மற்றும் நட்சத்திரம் கலியுகம், நளவருஷம், ஆடி மாதம், சனிக்கிழமை, சுக்லபட்சம், பூர நட்சத்திரம். வளர்ப்பு தந்தை பெயர் பெரியாழ்வார். கணவரின் பெயர் அரங்கன், ஸ்ரீரங்கம். இவரது பட்டப்பெயர்கள் சூடிக் கொடுத்த சுடற்கொடி, ஆண்டாள், கோதை, நாச்சியார். எழுதியவை திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி. ஆண்டாளின் திருப்பாவை சங்கத்தமிழ் மாலை என போற்றப்படும் நூலாகும். திருப்பாவை என்பது பின்னர் வந்த பெயர். இதில் இருக்கும் பாவை நோன்பு சங்க இலக்கியங்களிலும் வருகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் வடபெரும் கோயிலை நந்தகோபர் மாளிகையாகவும் அதில் உள்ள தெய்வத்தை கிருஷ்ணனாகவும் பாவித்து பாடினார் ஆண்டாள். உன் மனதில் இருப்பது எந்த ஊரான் என திருமாலை பற்றி பெரியாழ்வார் கேட்டு பெருமாளின் திவ்ய தேசங்கள் அனைத்தையும் சொல்ல திருவரங்கன் பெயர் கேட்டதும் ஆண்டாளுக்கு வெட்கம் வர, அரங்கனோடு மணமா, எப்படி சாத்தியம் என சஞ்சலத்துடன் அவர் உறங்கப் போனார். கனவில் வந்த அரங்கன் அவளை அலங்கரித்து ஸ்ரீரங்கம் அழைத்து வா எனச் சொல்கிறார். அவரும் கோதையை நன்கு அலங்கரித்து ஸ்ரீரங்கத்திற்கு கூட்டிச் செல்ல அங்கு அரங்கனுடன் ஐக்கியமடைந்தார் ஆண்டாள். தனது திருப்பாவையில் வானசாஸ்திரத்தையும் மழை பெய்வது பற்றியும் ஆண்டாள் எழுதியது இன்றளவும் வியப்பானது. மார்கழி 30 நாட்களும் இந்த பாவை நோன்பை மேற்கொள்வது வைணவ மரபு. பார்க்கடல் கடைந்த மாதவனை நம் பெண்கள் 30 நாட்களும் தவறாமல் நோன்பிருந்து மனமுருகி வேண்டி பாடினால் 4 தோள்களும் தாமரை கண்களும் கொண்ட திருமாலின் திருவருள் பெற்று பேரின்பத்துடன் வாழ்வார்கள் என்று கூறி பாவை நோன்பை நிறைவாக பாடி முடிக்கிறார் ஆண்டாள். அரங்கன் மேல் அவள் கொண்ட காதல் அப்படி. ஆம், மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. திருப்பாவை 30ஆம் நாள் பாடல். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை 30ம் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் 2 மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.